இந்த மெசேஜ் என்னோட ஃபோனுக்கு வந்திருக்கு, என்னோட ஃபோன் என்ன ஹேக் ஆயிருக்கா? இல்லவே இல்லை, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்திருக்கும். ஆக்சுவலி இது டெலிகம்யூனிகேஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. இது ஒரு எமர்ஜென்சி செக்யூரிட்டி அலர்ட். ஆனால் இப்போ இது எமர்ஜென்சிக்கு இல்லை, எல்லாருக்கும் இந்த எமர்ஜென்சி அலர்ட் ரீச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு. இந்த எமர்ஜென்சி அலர்ட்டை எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா, எங்கேயாவது டெரரிஸ்ட் அட்டாக் அப்படி இல்லைனா எங்கேயாவது வெள்ளம் வருதுன்னா உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கிறதுக்கு இந்த எமர்ஜென்சி அலர்ட் உங்களுக்கு வந்துடும். இப்போ இது எல்லாருக்கும் எதுக்கு வந்திருக்குன்னா, எல்லா ஃபோன் யூஸருக்கும் இது ரீச் ஆகுதா அப்படின்னு கவர்மெண்ட் செக் பண்ணுறாங்க. வேற எதுவும் பயப்படுற மாதிரி இல்லை. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.